ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் டு குக்கிங் வித் ஐஷ். இன்றைக்கி நம்ம செட்டிநாடு நண்டு வறுவல் எப்படி செய்கிறதுன்னு பார்க்க போகிறோம். செட்டிநாடு அப்படின்னாலே அந்த ஸ்டைல் ஃபுட்டுக்கு ஒரு தனி ரெசிபி, தனி ஒரு டேஸ்ட் இருக்குது. அந்த ரெசிபியோட ஸ்டைலில் நான் இன்றைக்கி நண்டு வறுவல் செஞ்சுருக்கேன். தேவையான பொருட்கள்: சின்ன வெங்காயம், தேங்காய், இஞ்சி பூண்டு, தக்காளி, அதுக்கப்புறம் சோம்பு, ஜீரகம், மிளகு, அப்புறம் வரமிளகாய், அப்புறம் மல்லி எடுத்துருக்கோம். இப்போ நண்டை நம்ம நல்லா சுத்தம் பண்ணிவிட்டு மஞ்சள் தூள், உப்பு போட்டு கொஞ்சம் மேரினேட் பண்ணி வச்சிடறோம். அதுக்கப்புறம் ஒரு பாத்திரம் எடுத்துக்கிட்டு நம்ம மிளகு, சோம்பு, ஜீரகம், வரமிளகாய், மல்லி இது எல்லாத்தையும் சேர்த்து வறுத்துக்கிறோம். லேசாக கொஞ்சம் கருகாமல் நல்லா வருங்க. இதை நல்லா நம்ம வறுத்துக்கிட்டு மிக்சி ஜாரில் போட்டு பவுடரை அரைச்சி எடுத்து வச்சுக்கிறோம். பாத்திரத்தில் நல்லெண்ணெய் சேர்த்துக்கிட்டு சோம்பு போட்டு தாளிச்சுக்கிறோம். கூடவே கருவேப்பிலை சேர்த்துக்கிறோம். அதுக்கப்புறம் நம்ம சின்ன வெங்காயத்தை ஆட் பண்ணிக்கிறோம். நிறைய நல்லெண்ணெய் சேர்த்து செய்யுங்க. நண்டு சூடுன்னு சொல்லுவாங்க. ஸோ அந்த நல்லெண்ணெயில் செய்யும்போது நமக்கு அந்த குளிர்ச்சி தன்மை சேர்ந்து வரும். இந்த மாதிரி சின்ன வெங்காயத்தை நல்லா நம்ம வதக்கிக்கிறோம். ஸோ இந்த மாதிரி நல்லா வதங்கினதுக்கப்புறம் நம்ம சின்னதாக நறுக்கி வச்சுருக்கிற தக்காளியை ஆட் பண்ணிக்கிறோம். இது நல்லா வதங்க விடுங்க நல்லெண்ணெயில். ஸோ வதங்கினதுக்கப்புறம் நம்ம அரைச்சி வச்சுருக்கிற மசாலா பவுடரை இதோட ஆட் பண்ணிக்கிறோம். ஸோ இப்போவே உங்களுக்கு அந்த நல்ல ஒரு நறுமணம் வரும் பெப்பரோடது. நெக்ஸ்ட்டு நம்ம அடுத்தது இதோட நம்ம மேரினேட் பண்ணி வச்சுருக்கிற நண்டு ஆட் பண்ணிக்கிறோம். ஸோ ஒன்று ஆட் பண்ணிக்கிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுறோம். அதுக்கப்புறம் தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கோங்க. ஸோ இது நல்லா மிக்ஸ் பண்ணதுக்கப்புறம் நம்ம தேங்காவும் இஞ்சி பூண்டும் தனியாக அரைச்சி வச்சுருக்கிறோம். அதை இதோட சேர்த்துக்கிறோம் அந்த பேஸ்ட்டை. ஸோ நண்டு ஃப்ரை நான் ட்ரையாக பண்ணியிருக்கிறதுனால நான் இந்த அளவுக்கு போட்டிருக்கிறேன் மசாலாலாம். நீங்கள் இன்னும் கொஞ்சம் நல்லா கிரேவி மாதிரி செய்யணும்னா கொஞ்சம் தண்ணி ஊற்றி நல்லா கொதிக்க வச்சிடலாம். இப்போ நம்ம ஒரு மூடி போட்டு இதை மூடிடலாம். ஸ்டவ்வை சிம்மில் கொஞ்சம் நேரம் வச்சுருங்க. ஸோ இந்த மாதிரி நல்லா ட்ரையாக அந்த மசாலாலாம் ஒட்டி வரும்போது நம்ம ஆஃப் பண்ணிடுறோம். செட்டிநாடு நண்டு வறுவல் ரெடி ஆயிடுச்சு. பார்க்கும் போதே அப்படியே நான் ஊறுது. செம்ம டேஸ்டான மசாலாவோட ஃப்ளேவரோட செட்டிநாடு ஸ்பெஷல் நண்டு வறுவல். ஃப்ரெண்ட்ஸ், என் டிஷ் செஞ்சு பாருங்கள். கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் கொடுங்க. என் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். தேங்க்யூ ஃப்ரெண்ட்ஸ். தேங்க்யூ ஃபார் யுவர் சப்போர்ட்.